இன்றைக்கி என்ன வேலைக்கு போகலான்ட்டு பார்க்கலாங்க. இப்போ தான் எந்திரிச்சு நீங்கள் வந்து நம்ம ப்ரெஷ் பண்ணிவிட்டு வாங்க போகலாம். நம்ம மரம் வெட்டலாம் அப்படின்னு நினச்ச ஆசையோடி வந்தேங்க. நம்ம வந்து பழகாத்தினால நம்ம வந்து மரத்துலலாம் யாரும் விட மாட்டாங்க, வெட்ட விட மாட்டாங்கங்க. நம்ம வந்து அவங்க வெட்டி போடுறதை ஒதுக்கி தான் போடுறதுக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம மரத்தையும் முடிச்சிடலான்னு பார்த்தா நம்மளும் முடிச்சு விட்டாங்க. மதியம் வந்து இளநி தந்தாங்க குடிக்கைக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மழை பெஞ்சிட்டு இன்னைக்கு சரியான வெயிலுங்க. அதனால் குடிக்கைக்கு இளநிலாம் இருந்தாவோ இளநிலாம் குடிச்சிட்டு மறுபடியும் விரவு கட்டையெல்லாம் ஒதுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ தாங்க தெரிவு வெயிலில் மரம் வெட்டவங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்படாங்கன்ட்டு. அதுவும் இல்லாமல் நம்ம நெக்ஸ்ட் டேயும் இதே வேலைக்கு வருவோமா என்னன்னு தெரில. நெக்ஸ்ட் டே தான் தெரியுங்க என்ன வேலைக்கு போவோன்ட்டு. நெக்ஸ்ட் டே பார்க்கலாங்க நம்ம வந்து என்ன வேலை செய்யலாம் அப்படின்ட்டு. பாய்ங்க.